வெயிட் லாஸ் பண்ணும்போது ரொம்ப பசி எடுக்குது, என்னால் பசியை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு ஃப்ரூட் சொல்கிறேன். இந்த ஃப்ரூட் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் பசியையும் கண்ட்ரோல் பண்ணலாம், வெயிட் லாஸும் குயிக்காக பண்ணலாம். அது என்ன ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கேலரி பேஸஸும் ரொம்ப கம்மி. அப்போது நீங்கள் இதை எடுக்கும்போது உங்களோட வெயிட் லாஸும் சூப்பராக பண்ணலாம், உங்களோட பசியையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த கிரேப்ஸ்லேயும் க்ரீன் கலரில் இருக்க கிரேப்ஸ் மட்டும்தான் எடுக்கணும், பிளாக் கலரில் இருக்க கிரேப்ஸ் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்க கிரேப்ஸில் கேலரி பேஸஸ் அதிகம், உங்களோட வெயிட் லாஸில் ரொம்பவும் ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.